என்னோட நேம் சரவணன். இந்த இன்ஜினோட ஃபீல்டு மார்ஷல், இன்ஜின் மெக்கானிக். இந்த ஃபீல்டு மார்ஷலை பற்றி உங்களுக்கு நிறைய விளம்பரம் சொல்ல போகிறேன். இதை பற்றி எவ்வளோ ஃபியூச்சராக இருக்கும், எவ்வளோ தலைமுறைக்கும் லைஃபாக இருக்கும், அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறேன். வயசானவங்க நிறைய வச்சுருந்துருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரல் நாலேஜை பற்றி அந்த இன்ஜினை பற்றி சொல்கிறேன் கருத்து. அந்த இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமும் ஓடும், ஒரு மாதமும் ஓடும், சொல்லலாம் ஓடிங்கன்னு இருக்கும். டீசல் நாய்ஸ் எவ்வளோ இருக்கும். அந்த இன்ஜினை ஓட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இசை மாரி இருக்கும். சாங்கெலாம் லாங்கிலேருந்து நோட் பண்ணிங்கன்னா ஜிக்கி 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 ஜிக்கி, அது ரொம்ப கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். அந்த இன்ஜின் அவ்வளோ ஒரு நல்ல இன்ஜினு. அந்த இன்ஜினை பற்றி இப்போ நிறைய பேர் வந்து அது தெரியல. இந்த இன்ஜினில் வந்து என்ன மாதிரி பிரச்சனை வரும் கேட்டிங்கன்னா, நான் மேக்ஸிமம் டீசல் ஏர் இல்லாமல் விட்ருவாங்க. டீசல் ஏர் எடுக்கலாமா, அந்த டீசல் எப்படி ஏர் எடுக்கணும், ஈஸி மெத்தடு தான். அது இல்லாமல் ரேக்கர்னு இருக்கும், அதில் மேலே ரேக்கர் ஆடும். அந்த ரேக்கர் ஆடுறது வந்து ரொம்ப ப்ளே இருந்தால் ஷார்ட்டிங் பிரச்சனை பண்ணும், இல்லை ரிட்டைன் ஆகும், இல்லை பேக்கில் ஷார்ட் ஆகிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் ஆகும். அதில் மேக்ஸிமம் ப்ராப்ளம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீசல் தான். டீசல் ஏர் எடுக்காமல் விட்ருவாங்க, டீசல் காலி பண்ணிவிடுவாங்க. அது இல்லாமல் ரேக்கர் லூஸ் ஆகிடும், ஹெட்டு ஊத சொல்ல லைட்டாக ரேக்கரில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு இன்ஜினை 2 வாட்டி பேக் ஃப்ரண்ட்டில் சுற்றினீங்கன்னா இன்ஜின் கம்ப்ரஸர் பிடிச்சிடும். நீங்கள் இன்ஜின் கம்ப்ரஸர் பிடிச்சிட்டு திருப்பி பழையபடி நீங்கள் ஹேண்டில் போட்டு எப்போவுமே யூஸ்வலாக ஷார்ட் பண்ணுற மாதிரி ஷார்ட் பண்ணுங்கள். ஷார்ட் ஆகிடும். எந்த ப்ராப்ளமும் ஷார்ட் ஆகிடுச்சுன்னா பாட்டுன்னு ஓடி கிடக்கும். புது இன்ஜினுக்கும் பழைய இந்த இன்ஜினுக்கு என்ன வித்தியாசம்? இந்த புது இன்ஜினுக்கும் பழைய இன்ஜினுக்கும் நிறைய கேட்குறீங்கன்னா இப்படி சொல்கிறதுன்னா அதெல்லாம் வந்து தலைமுறைக்கும் ஓடுற இன்ஜின். இப்போ இருக்க ஃபீல்டு இன்ஜின் பார்த்தீங்கன்னா அது 3 வருஷம், 3 தலைமுறை, 4 தலைமுறை, 5 தலைமுறை இன்னி வரைக்கும் ஓடின்னு இருக்குது. இப்போ வர இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறைக்கே 4 இன்ஜின் மாற்ற வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா லைட் வெயிட்டு. எல்லாம் கஸ்டமர் இப்போ இருக்க கஸ்டமர் என்ன லைக் பண்ணுறாங்கன்னா ஈஸியாக தூக்கின்னு போயிட்டு வச்சுட்டு உடனே வேலை முடிஞ்சோடனே தூக்கின்னு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. அது அந்த தரத்தை எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோ தரத்தை குறைச்சிடுறாங்க. குறைஞ்சா அந்த இன்ஜின் எப்படி ஒர்த்தபிள் தாங்கும்? நீங்களே ஒரு சின்ன ஒரு யூஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு 400 கிலோ ஒரு இன்ஜின் இருக்க, அந்த இன்ஜினை வெறும் 30 கிலோவில் பண்ணித்தராங்க. 30 கிலோ இன்ஜினில் பண்ணி தராங்கன்னா அது எப்படி ஒர்த்தபிளாக இருக்கும், எப்படி சாத்தியமாகும், எப்படி லைஃப் ஓடும்? 3 தலைமுறை, 4 தலைமுறை, 5 தலைமுறை, 10 தலைமுறையும் அந்த இன்ஜின் இன்னும் ஓடின்னு தான் இருக்குது. நல்லபடியாக ஓடின்னு இருக்குது. இன்றைக்கும் கேட்டிங்கன்னா அந்த இன்ஜினெல்லாம் வந்து பெரிய சாமியாக கையெழுத்து கும்பிடுவாங்க. இது வந்து இது நான் சொல்கிறது உண்மை. இந்த சில வீடியோ பார்க்குறவங்க, நிறைய பேர் பார்க்குறவங்களாம் இது ரொம்ப கருத்து சொல்லுவாங்க. அதை பற்றி கருத்து சொல்ல போகிறது 4 பேர் பற்றி இப்போ இருக்க ஜென்ரல் நாலேஜ் பற்றி யோசனை பண்ணுவாங்க. அந்த இன்ஜினை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி வாங்குவாங்க. இந்த எங்கே அதிகமாக கிடைக்கும் அந்த இன்ஜின்? இந்த இன்ஜின் செஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ராப் மாரி செஞ்சில் இருக்குது. செஞ்சில் ஸ்க்ராப் மாரி வாங்கி போடுறாங்க. நம்மக்கிட்ட 5000, 6000, 7000 கொடுத்து செஞ்சு வாங்கி போடுறாங்க. அதே இன்ஜினை நீங்கள் இப்போ அதை தேடி போனீங்கன்னா 35,000, 40,000 கொடுத்து இன்ஜின் வாங்கினா வரணும். இங்கே நீங்கள் வெறும் போட்டது உங்களை ஜென்ரல் நாலேஜ் தெரியாமல் நீங்கள் வெறும் 5000, 6000 போட்ட இன்ஜினை இந்த கமாண்ட்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த இன்ஜின் நீங்கள் தேட சொல்ல 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா ரேஞ்சு இப்போ வாங்குவீங்க. ஏன்னா அதை பற்றி வாங்கின பிறகு அதை யூஸ் பண்ண பொறுத்துங்க அதை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்போ தான் அந்த இப்போ ஒரு இன்ஜின் எப்படி இருக்குது, ஓல்டு இன்ஜின் எப்படி இருக்குது. ஓல்டு இஸ் ஓல்டு தான், லேட்டஸ்ட் தான். இன்னும் இது எத்தனை வருஷத்துக்கு வேலை செய்யும்? இன்னமும் இந்த வருஷமே சொல்ல முடியாது சார், சொல்ல முடியாது. இன்னும் லைஃப் அதுமாதிரி இப்போது மெயின்டெனன்ஸ் அண்ட் கரெக்டிங்கன்னா லைஃபாக ஓடின்னு இருக்கும். அது தலைமுறையே சொல்ல முடியாது இந்த இன்ஜின்லாம். இப்போ இருக்க ஒரு தலைமுறை முறையத்துக்கு 3 இன்ஜின் வாங்கி ஆகணும், 3 இன்ஜின். இது தலைமுறை போயினே இருக்கும். சாதா விவசாய மோட்டார் எடுத்துக்கோங்க. சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் தப்பாக எந்த கம்பெனியும் தப்பாக நான் சொல்லலை, கம்பெனியை பற்றி கமெண்ட் பண்ணி பண்ணலை. இதை ஓல்டு இன்ஜினுக்கு ஏன் இவ்வளோ நாள் இருக்குன்னா ஒர்த்தபிள். அந்த மாதிரி இப்போ சாதாரணமாக எடுத்துக்கங்க, ஒரு மோனோ பிளாக் மோட்டரோ, ஓப்பன் வெல் மோட்டரோ இதெல்லாம் எடுத்துக்கங்க. இதுவும் தலைமுறைக்காக தான் ஓடுது இல்லையா? உங்களுக்கு நல்லா பார்த்துருப்பீங்க. விவசாயம் வச்சுருக்கவங்க எல்லாம் அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. விவசாயம் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட் படிச்சிருக்கவங்க அவங்களும் விவசாயத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மோட்டர் போட்டு தான் குளிப்பாங்க. முதுகு போட்டு காமிச்சாங்கன்னா அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். இப்போ ஆக்சுவலாக எடுத்துருவாங்க நீர் மோட்டார், ஈஸியாக இருக்குது. பட்டன் நம்ம ஷார்ட் அமுகணும்னா தண்ணி வெளியே வருதா இல்லையா? வருது. அந்த வர சொல்ல அந்த லைஃப் தண்ணிக்குள்ளே இருக்கிற மோட்ரு ஒரு லைஃபுக்கே, உங்களோட லைஃபுக்கே 3 மோட்ரு 4 மோட்ரு மாற்றிடுறாங்க.
இதே ஓப்பன் வெல் மோட்ரு அதுவும் தலைமுறையாக ஓடுது. இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் நாங்கள் ரெடி பண்ணி தான் கொடுத்துன்னு இருக்கோம். நாங்களும் மெக்கானிக்ஸ் தான். நாங்களும் ஒர்க் ஷாப் வச்சுருக்கோம், ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சுருக்கோம். எல்லாமே நாங்கள் இங்கேருந்து கஸ்டமர் அலையக்கூடாதுன்ட்டு நாங்களே எல்லாமே ரெடி பண்ணி நாங்களே கஸ்டமருக்கு கொடுக்குறோம். எந்த கஸ்டமரும் எந்த ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ்க்கும் போய் அலைய தேவையில்லை. எல்லாமே இங்கேருந்து நாங்கள் பண்ணித்தரோம். நல்லபடியாக நல்லா இருக்குது சார், எனக்கு கஷ்டம் இல்லாமல் நீங்கள் பண்ணித்தரீங்க, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு அது ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் எப்படி சொல்கிறது, அவங்கள பெரிய கடவுளுமே நான் நினைக்கணும். அதுதான் சார் உண்மை. இன்னொரு உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். வணக்கம்.